हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे हरे राम हरे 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 कृष्ण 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 हरे हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे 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 कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे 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 कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे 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 कृष्ण हरे राम हरे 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 कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण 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 हरे राम हरे हरे कृष्ण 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 हरे राम हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे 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 कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे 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 कृष्ण हरे राम हरे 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 कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे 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 कृष्ण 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 राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे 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 कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे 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 कृष्ण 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 कृष्ण हरे राम हरे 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 कृष्ण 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 हरे राम हरे हरे कृष्ण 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 राम हरे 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 कृष्ण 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 राम हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर स्वाचार्य गौरव हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण माता जी हरे कृष्णा हरे माता जी வாழ்க வளமுடன். हरे कृष्ण माता जी हरे कृष्ण हरे कृष्ण प्रभु जी माता जी प्रणाम எல்லாருக்கும் हरे राम कृष्ण हरे कृष्ण हरे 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 कृष्ण माता जी तनो हरे प्रणाम. कृष्ण प्रणाम प्रभु जी पंचांग प्रणाम எல்லாருக்கும் हरे कृष्ण हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी प्रणाम हरे कृष्ण हरे कृष्णा माता जी हरे வாழ்க வளமுடன். कृष्णा माता जी हरे कृष्ण पद्मा माता जी हरे कृष्ण जानकी राम प्रभु जी प्रणाम हरे कृष्ण ओके हरे कृष्णा राम माता जी प्रणाम माता जी रेवती माता जी हरि बोल हरे कृष्णा எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள் ஹரே கிருஷ்ண பிரணாம்ஸ் பிரணதி வாசிக்குமா மாதாஜி? வாசிக்கணும் பிரபுஜி கொஞ்சம் நம்ம இது ஒரு நிமிஷம் ஸ்க்ரீன் மட்டும் ஷேர் பண்ணிடுறேன் ஓகே
ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ் நம்ம ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரேம ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. என்ன ஹரே கிருஷ்ணா. மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இன்னைக்கு பாகவதம் ஷார்ட் பாகவதம் கிளாஸ் பார்க்குறோம். மகானோட அனுகிரகத்தில், ஆச்சாரியர்கள் பரம்பரையோட அனுகிரகத்தில் பார்க்குறோம். நிறைய ஃபாலன் சோல்ஸு நிறைய கவுண்ட்லெஸ்ஸாக இருக்காங்க. இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் மட்டும் இல்லை, நிறைய மெட்டீரியல் வேர்ல்டில் இருக்காங்க. யுதிஷ்ட மகாராஜா சொல்லுவாங்க, என்ன பிராப்தம் தெரியலையே. அவங்களெல்லாம் தூக்கி விடணும். யார் பகவான் தான் தூக்கணும். விடணும். ஆனா அதுக்கு முன்னாடி நம்மள தூக்கி இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. என்ன ஆசிரிட்டி பண்ணோன்னு தெரியல இல்லையா? யுதிஷ்ட மகாராஜா சொல்லுவாங்க, எங்க மேல உங்களுக்கு எப்படி இவ்வளோ கைண்டு எங்ககிட்ட, அதாவது ரொம்ப கருணையோட இருக்கீங்க. ஆனா நாங்க எதுவுமே பண்ணலையே. யோகிஸ்லாம் கூட உங்களை அடையணும்ட்டு எவ்வளோ நிறைய பேர் பிரயத்தனம் பண்றாங்க. ஆனா உங்களோட அடையணும் போகாம வாழ்க்கையில மெட்டீரியல் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கிற எங்க மேல உங்களுக்கு இவ்வளவு கருணை, நாங்க என்ன பிராப்தம் பண்ணோம்னு தெரியலையே அப்படின்ட்டு ஒரு இதுல இதுல கிருஷ்ணா புக் ரீடிங்ல படிச்சேன் நான் சாப்டர்ல. ஸோ அந்த மாதிரிதான் பகவான் நம்மள சூஸ் பண்ணியிருக்காங்கன்னும் போது அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? அதுவும் இந்த மாதிரி பானஃபைட் பரம்பரால ஆச்சாரியர்கள் கைடன்ஸில் நம்ம கரெக்டாக பக்தி பண்ணுறோம். பிறப்பிறப்புன்றது ரொம்ப பெரிய ஒரு சம்சார சாகரம். அதை நம்ம ரொம்ப ஈஸியாக சிஸ்டம் சென்டிங் ஃபார் ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் குருவை ஸ்ரீகரிச்சு பண்ணோன்னா நம்மளால ஈஸியாக கடந்துட முடியுது. அதாவது அது பெரிய ஓஷன். ஆனால் எப்போ நம்ம குருவை ஸ்ரீகரிச்சு பானஃபைட் பரம்பரால நம்ம ஃபார் ரிலேட்டிவ் பிரின்சிபல் சிஸ்டம் சாண்டிங் பண்ணுறோமோ அப்போ அது இந்த கண்ணுக்குட்டியோட பாதம் அளவு ஆயிடுமா, அந்த ஓஷன் மாதிரி இருக்கிற அளவு. அந்த காஃப் ஃபுட் பிரின்ட்ஸ் சொல்லாங்கல்ல, அந்த கண்ணுக்குட்டி இது அந்த அளவு ஆயிடுமா. அது தாண்டது ரொம்ப ஈஸி இல்லை. நம்ம அது மாதிரி தான் எவ்வளோ நிறைய பிறவிகளில் நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில் இருந்திருக்கோம், நிறைய சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம் இல்லையா? நிறைய கர்மங்களை சேகரிச்சிருப்போம். ஆனால் பகவான் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுலயே நம்ம அதுக்கே நம்ம ரொம்ப கிராட்டிடியூடாக இருக்கணும் பரம்பரை ஆச்சாரியர்கள் பகவானுக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு அந்த சம்சார சாகரத்தை கடக்கிறதுன்றது இப்போ ரொம்ப சின்னது. இந்த கண்ணுக்குட்டியோட காஃப் அந்த பாதம் அந்த அளவு தான் இல்லையா? ஏன்னா சிஸ்டம் சென்டிங் ஃபார் ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் குரு மகாராஜா ஸ்ரீ அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதை ரொம்ப கிராட்டிடியூடோட நம்ம ரொம்ப சின்சியரா நம்ம பண்ணணும் பக்தி. அதே மாதிரி எல்லாரையும் பண்ண வைக்கணும். இப்போ மற்ற நம்ம நிறைய ஃபாலன் சோல்ஸ் இன்னும் இதெல்லாம் தெரியாமலே இருக்காங்க இல்லையா? இக்னரன்ஸ்ல அவங்களாரையும் நம்ம கொண்டு வரணும். அதான் ஹரே கிருஷ்ணா. இந்த ஒரு கிராட்டிடியூடோட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பகவானுக்கு போகலாம். நம்ம மங்களாச்சாரன் ஆஃபர் பண்ணிடுவோம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, நீங்க ஆஃபர் பண்ணி தரீங்களா? ஜானகிராமன் ஹரே பிரபுஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராஞ்சஸ்ய ஞானார்ஜன ஸ்வலாக்கய சசுத் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்யம் அக்ரு விஷ்ணு ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வய மதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ பத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவம் ஸ்ரீரூபம் சாக்கிரஜாதம் சகதன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதா சககன லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச ஏ கிருஷ்ண கர்ண சிந்து தீனபந்து ஜெகத்ரதே கோபீஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே வாஞ்ச கல்பச்ச கிருபா சிந்து ஏவச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. நமோ மகா வதந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாமினே கௌர யேஷு நமஹ. குருவே கௌரசுந்தராய ராதிகாய ததாலியே கிருஷ்ண கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நம. நமக ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண சேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதி முக்தி வேதாந்த சுவாமினி இது நாமினி நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய கேசதாரிணி ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்தவந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே
ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ண மாதாஜி வாழ்க ஹரே வளமுடன். கிருஷ்ண பிரபுஜி, ஹரி போல். நல்லபடியா நம்ம ஆச்சாரியர்களுக்கு பரம்பரைக்கு பகவானுக்கு ஆஃபர் பண்ணியிருக்கோம் கிராட்டிடியூடோட. நேற்றுக்கு 32 ஸ்லோகம் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஆமா மாதாஜி. அதுல என்ன 32. இன்னைக்கு வந்து நம்ம 33 பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி 32ல என்ன மொழிபெயர்ப்புன்றத கண்டினியூஷனுக்காக நம்ம பார்த்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இது 31. ஓகே. ஸோ என்னென்னா, பிராமணரான வியாசதேவரே ஒருவரது செயல்களை பரமபுருஷரான முழுமுதற் கடவுளுக்கு ஸ்ரீகிருஷ்ணர் அர்ப்பணிப்பது தான் எல்லா தொல்லைகளையும் துன்பங்களையும் அகற்றுவதற்கான மிக சிறந்த நோய் தீர்க்கும் முறை என்று கற்றவர்களால் முடிவு செய்யப்பட்டுள்ளது. எல்லா கஷ்டம், தொல்லை, துன்பம், மிசரிஸுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு என்னன்னா, பகவானுக்கு நம்ம பக்தி தொண்டு செய்யறது தான் இல்லைங்களா? அந்த தொல்லை இதெல்லாம் இருக்குல்ல, இந்த கண்டிஷன் லைஃப்ன்றது என்னது? டிசீஸு. அது போக்குறதுக்கு ஒரே அந்த நோயின்றது நம்ம பகவானை பிரிஞ்சு மறந்து ஹாப்பியாக இருக்கும். ஆக்சுவலாக வருத்தப்படணும். என்னடா நம்ம வந்துட்டு பகவானை பிரிஞ்சு இப்படி மறந்து நம்ம சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் இருக்கோமேன்னு. அது இல்லாமல் ஹாப்பியாக வேறு இருக்கும். லார்ட்ஷிப் பண்ணிட்டு நான் எனது அப்படின்ட்டு. அப்போ அது ஒரு நோய் தானே இல்லையா? அந்த நோய் தீர்க்கும் முறை அது வந்து என்ன அப்படின்னா, பகவானுக்கு தொண்டு செய்கிறது அப்படின்றதான் குறிப்பிட்டிருக்காங்க. யார் நல்ல டிரான்சண்டல் நாலேஜ் கெயின் பண்ணவங்க அப்படின்றத பார்க்குறோம் இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம 33 ஸ்லோகம் நம்ம பார்ப்போம். ஸோ டிவோஷனல் சர்வீஸோட இம்பார்ட்டன்ஸை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுதான். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க ப்ளீஸ். மொழிபெயர்ப்பா மாதாஜி? இல்லை மாதாஜி, ஸ்லோகம் வாசிக்கணும். ஸ்லோகமா? விஜயகுமாரி வாசிக்கிறேன். அவசியம். ஒரு நிமிஷம். விஜயகுமாரி மாதாஜி நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம். மீனாட்சி மாதாஜி. விஜயகுமாரி ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி வாசிச்சா நீங்க வாசிச்சுக்கோங்க. அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. ஓகே அதனால ஓகே. यस माताजी, हरे कृष्णा माताजी। வாசி. आमयो यश्च भूतानां जायते येन सुव्रत तत् एव हि आमयं द्रव्यं न पुनादि चिकित्सितं। हरे कृष्णा माताजी। இப்படி அனௌன்ஸ் மாதாஜி. மீனாட்சி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. हरे कृष्णा। आमयो यश्च भूतानां जायते येन सुव्रत तत्येव हि आमयं द्रव्यं न बुनाति चिकित्सितं। हरे कृष्णा। மாதாஜி அனௌன்ஸ் மாதாஜி. சாரி பத்மா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. பதம் 33. ஆமயோ யஸ்ச பூதானாம் ஜாயதே ஏன சுப்ரத தத் ஏவ ஹி ஆமயம் திரவ்யம் ந புனாதி சிகிச்சிதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். வைத்தியநாதன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு நிமிஷம். வாசிச்சு கொடுங்க. பூதானாம் ஜாயதே ஏன சுவ்ரத தத்யேவ ஹி ஆமயம் திரவ்யம் ந புனாதி சிகிச்சிதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி பிரணாஸ் ராஜி. பிரேமா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. நான் மொழிபெயர்ப்பு படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறீங்களா? சரி, ஓகே. எடுத்து பாருங்க. நல்லாத்மாவே நல்லாத்மாவே மருத்துவ சிகிச்சைக்கேற்ப அளிக்கப்பட்ட ஒரு பொருள் அதே பொருளிலால் விளைவிக்கப்பட்ட ஒரு நோய்க்கு மருந்தாக இருப்பதில்லையா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ இங்கே இந்த முன்னாடி ஸ்லோகம் 33ல நம்ம பார்த்தோம். இது 32ல பார்த்தோமா நோய் தீர்க்கும் முறை அப்படின்னு. ஸோ அதை தான் அந்த கண்டினியூஷனில் தான் 33 ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். மருத்துவ சிகிச்சையில் வந்துட்டு ஒரு பொருள் இப்போ ஒத்துக்கலை அப்படின்னா அது மாற்று பொருள் கொடுத்து அது என்ன பண்ணுவாங்க, அந்த நோயை வந்து குணப்படுத்துவாங்க இல்லையா? அதை பிரபுபாத் இங்கே அழகாக இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பொருளுரையிலையும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திறமையுள்ள மருத்துவர் மருந்தை போல் செய்யப்படும் உணவினாலேயே அவரது நோயை குணப்படுத்துவார் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ ஒரு நோய் இருக்குது அப்படின்னா உணவாலே அதை வந்து குணப்படுத்துகிற அளவுக்கு ஒரு நல்ல திறமையான மருத்துவரால் முடியும் அப்படின்னு. அதுக்கு எக்ஸாம்பிளும் பிரபாத்தை கொடுக்குறாங்க. உதாரணமாக பால் பதார்த்தங்கள் சில சமயங்களில் வயிற்று கோளாறுகளை ஏற்படுத்துகின்றன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா?
ஆனால் அதே பால் தயிராக மாற்றப்பட்டு வேறு பொருட்களுடன் கலந்து கொடுக்கப்படும் போது அத்தகைய கோளாறுகள் குணப்படுத்தி விடுகிறது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ பிரபாத் இந்த கோட் எப்பயுமே கொடுத்துட்டு இருப்பாங்க நிறைய இடத்துல. என்னென்னா பால் சாப்பிட்டு ஒத்துக்காமல் போயிடுச்சு. சிலவங்களுக்கு பால் சாப்பிட்டா அந்த இது டைஜஸ்ட் ஆகாது இல்லைங்களா? முக்கியமாக குழந்தைங்களுக்குலாம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தயிரை வந்து கொடுத்து அந்த இதை நோயை வந்து குணப்படுத்துவாங்க. அது தயிர் சாப்பிட சாப்பிட அப்புறம் அது குணமாகி அப்புறம் மறுபடியும் நார்மலாக எல்லா ஃபுட்டையும் எடுத்துக்கிற அளவுக்கு மாறிடும். ஸோ இதை தான் இங்கே வந்துட்டு இப்போ அதே மாதிரி தான் இந்த சம்சார சாகரம் இருக்கு இல்லையா? அது நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப நோய் அது. அதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸை பண்ணி தான் அதை நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம இந்த நோயை நம்ம குணப்படுத்த முடியும். பக்தி மார்க்கம் அப்படின்றது தான். சரிங்களா? அதுதான் நம்ம இங்கே பிரபத்தை இங்கே கோட் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் இங்கேயும் பொருளுரையிலையும் நம்ம பார்க்குறோம். சாரி, மொழிபெயர்ப்புலையும் மருத்துவ சிகிச்சைக்கேற்ப அளிக்கப்பட்ட ஒரு பொருள் அதே பொருளால் விளைவிக்கப்பட்ட ஒரு நோய்க்கு மருந்தாக இருப்பதில்லையா அப்படின்றத நம்ம இந்த எக்ஸாம்பிள் வச்சு தான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். இதே போலவே பௌதிக வாழ்வின் மூவகை துன்பங்களை பௌதிக செயல்களால் மட்டுமே போக்கிவிட முடியாது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பௌதிக வாழ்வில் என்ன 3 வகையான துன்பம்? ஆதி ஆத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம். அதுதான். அதாவது நம்மளாலே நமக்கு வரக்கூட கஷ்டங்கள், மனதாலையும் சரீரத்தாலையும், அப்புறம் பிற உயிரினங்கள்னால வர கஷ்டங்கள், அதுக்கப்புறம் தேவர்கள்னால வரக்கூடிய இயற்கை சீற்றங்கள். தேவர்கள் நம்மளை சிரமப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா நம்ம அதர்மம் பண்ணும்போது தேவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த சிரமங்களை கொடுக்குறாங்க. அதுவும் எதனால் அப்படின்னா நல்ல செழிப்பை கொடுத்தா நம்ம மறுபடியும் அதர்மம் பண்ணி அதை வந்து சிரமப்படுத்திடுவோம் இல்லையா? அந்த அந்த விஷயங்களை இப்போ ஒரு குழந்தைகிட்ட ஒரு 10 ருபீஸ் கொடுக்குறோன்னா அது போயிட்டு தப்பான விஷயத்தில் எதுவும் செலவு பண்ணுச்சுன்னா நம்ம அடுத்தது என்ன பண்ணுவோம், அந்த மணியை நம்ம அந்த குழந்தைக்கு கொடுக்க மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே தர்மப்படி வேதிக் கல்ச்சர் லைஃப் ஸ்டைலில் இது பரவ தர்மத்தில் நம்ம வந்து பகவானுக்கு பக்தி பண்ணி நம்ம வாழ்க்கையை வாழணும். அப்படி பக்தி பண்ண முடியலனாலும் வேத வேதத்தில் இருக்கிற இந்த கர்மகாண்டா அது பியூரிஃபிகேஷனுக்காக அதையாவது ஃபாலோ பண்ணணும். இது எதுவுமே இல்லாமல் அதர்மம் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா தேவர்கள் வந்து செழிப்பை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இயற்கை சீற்றங்கள், இயற்கையை மீறி நம்ம செய்யணும் எல்லாத்தையும் நினைக்கும் போது அதர்மம் ஆயிடுது. அதுமாதிரி பிற உயிரினங்களால் வர கஷ்டங்கள்ன்றதும் வந்து அவங்க வந்து நமக்கு ஒன்றும் விரோதிலாம் கிடையாது. யாருமே யாருக்குமே விரோதி கிடையாது. ஏன்னா எல்லாருமே பகவானோட டிவோட்டீஸ் இல்லைங்களா? ஆனால் என்னென்னா நம்ம செஞ்ச கர்மா இன்னொரு உயிரால் நமக்கு வருது, அவ்வளவுதான். இன்னொருத்தவங்க மூலியமாக நமக்கு வருது. அப்படி தான் நம்ம அதை எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் ஆனால் இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தர்மப்படி நம்ம வாழ்க்கையே வாழணும். அதனால் நம்ம நல்ல கர்மா செஞ்சோன்னா நம்மளுக்கு நல்லதே நடக்கும். இயற்கையை மீறி நம்ம வாழ்க்கையை இது பண்ணக்கூடாது, சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் நம்ம கொண்டு போகக்கூடாது அப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். ஸோ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த 3 வகையான கஷ்டங்கள் இருக்கு இல்லையா? அது வந்து போக்க முடியாது, பௌதிக செயல்களால் போக்க முடியாது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். நெருப்பினுள் வைக்கப்படும் இரும்பு பழுக்க காய்ச்சப்படும் பொழுது அது நெருப்பை போலவே செயற்பட ஆரம்பிக்கிறது. கண்டிப்பா இல்லைங்களா? இரும்பு வச்சுன்னா என்ன ஆகும், அதுவும் நல்லா அப்படியே தக நெருப்பு மாதிரி இருக்கும் இல்லையா? அதே போல தான் அத்தகைய பௌதிக செயல்களையும் கூட ஆன்மீகமாக மாற்ற வேண்டும். அப்போ பௌதிக செயல்களில் இது இரும்பு மாதிரி சரிங்களா? நம்ம வந்து அதை வந்து டிவோஷனல் சர்வீஸை நம்ம அதை மாற்றணும். அதுதான் நம்ம பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா ஸ்லோகமுமே நம்மளுக்கு பிரபாத்தோட ஒரு வார்த்தை ஒரு சென்டென்ஸ்லேயும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். சரிங்களா? எப்படி வந்து ஏன்னா நம்மளாம் இப்போ அது அந்த அந்த ஆர்ட் ஆஃப் லிவிங் தான் தெரியாமல் இருக்கும். சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் நமக்கு பண்ணணும். ஆனால் அதையே எப்படி ஸ்பிரிச்சுவலாக பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நம்ம என்ன பண்ணுறோம், சிரமப்படுறோம் இல்லைங்களா? ஒரே எக்ஸாம்பிள், ரொம்ப தெரிஞ்ச எக்ஸாம்பிள், ரொம்ப பிடிச்ச எக்ஸாம்பிள் என்னென்னா நம்ம எல்லாருக்குமே பிடிச்சது நல்லா சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும் இல்லைங்களா? டங் வந்து நம்மளுக்கு முக்கியமாக எனக்கு கண்ட்ரோல் பண்ணுறது சிரமமாக இருக்கும். அப்போ நம்ம அதையே என்ன பண்ணுறோம், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிவிட்டு பிரசாதம் எடுக்கிறோம். அப்போ அந்த ஆஃபர் பண்ணாதப்போ அது எப்படி, அது வந்து இரும்பு மாதிரி சரிங்களா? அதை ஆஃபர் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து இந்த எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறேன், இந்த எக்ஸாம்பிள் வச்சு சரிங்களா? அது நெருப்பு மாதிரி. அதாவது என்னென்னா ஆஃபர் பண்ணாதப்போ அது ஒரு மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். அதே ஆஃபர் பண்ணிட்டோன்னா அது ஸ்பிரிச்சுவல் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லா செயலையும்
நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அதை ஸ்பிரிச்சுவலாக மாற்றணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான. அது யார் நம்மளுக்கு சொல்லித் தருவா? அது நம்மளுக்கு எப்படி தெரிய வரும் அப்படின்னா நம்மளுக்கு பானஃபைட் பரம்பரா வேணும், குரு வேணும். சரிங்களா? குருவோட கைடன்ஸில் தான் நம்மளால் அதை பண்ண முடியும். ஏன்னா மந்திரம் சொல்லணும்ல பிரசாத் ஆஃபரிங்க்கு. அந்த மந்திரம் நம்மளுக்கு யார் கொடுப்பா? சொல்லி கொடுப்பா குரு பரம்பரை இல்லைங்களா? இந்த மந்திரம் தான் சொல்லணும், இப்படி தான் பிரசாதம் ஆஃபர் பண்ணணும் அப்படின்றது இல்லைங்களா? ஏன்னா நம்ம யாரை வழிபாடு பண்ணுறோம்? சுப்ரீம் பர்சன்ட் ஆஃப் காட். நம்மளுக்கு தோணுன மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லலாமா அப்படின்னா கூடாது இல்லைங்களா? எதுவுமே ப்ராப்பராக பண்ணணும். ஸோ அந்த வகையில் பௌதிக விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்மீகம் நம்ம கொண்டு வரணும். அதுதான் கோர் பாயிண்ட் இந்த இதில் ஸ்லோகத்தில். அதே போல தான் அத்தகைய பௌதிக செயல்களையும் கூட ஆன்மீகமாக மாற்ற வேண்டும். அதே போலவே ஒரு பொருள் பகவானின் சேவையில் ஈடுபடுத்தப்பட்ட உடனேயே அதன் பௌதிகத்தன்மை உடனடியாக மாறிவிடுகின்றது அப்படின்றத நம்ம எங்கே பார்க்குறோம் கண்டிப்பாக இல்லைங்களா? எதெல்லாம் நம்ம பகவானோட சம்பந்தத்தில் கொண்டு வரோமோ அது பௌதிகத்துலேருந்து ஆன்மீகமாக மாறுது. ஏன்னா பகவான் ரொம்ப பியூரஸ்ட்டு. அவங்களால எதையுமே என்ன பண்ண முடியும்? அவ்வளோ அழகாக பியூர் பண்ண முடியும் இல்லைங்களா? நம்ம பகவத்கீதையில் கூட 9.2ல் படிக்கிறோம்ல, பியூரஸ்ட் நாலேஜ் அப்படின்னு. ஸோ பகவான் ஏன்னா ஒரு டீமனை கூட பகவான் தொட்டுட்டாங்க பார்த்துட்டாங்கன்னு என்ன வராங்க? அவங்களுக்கு சாயுஜ்ய முக்தி கிடைக்குது. ஏதாவது ஒரு டீமன் வந்து சிரமப்பட்டாங்களான்னா இல்லை. டீமனை அழிச்சா கூட அவங்களுக்கு முக்தி தான். அப்போ அவங்க எவ்வளோ பியூராக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த அந்த எவ்வளோ அவங்களோட குணம் இல்லைங்களா? அதெல்லாம் தான் நம்ம வந்து பார்க்குறோம். தான் அழிக்கணும்னு நினச்சிட்டே இருந்த கம்சனை கூட என்ன பண்ணுறாங்க அவங்க? சாயுஜ முக்தி கொடுக்குறாங்க இல்லைங்களா? எல்லா டிமன்ஸ்க்கும். இதுதான் ஆன்மீக வெற்றிக்குரிய ரகசியமாகும். இந்த ரகசியம் தான் நம்மளுக்கு தெரியணும். ஜட இயற்கையை அடக்கியாலவோ அல்லது ஜட பொருட்களை விலக்கி விடவோ நாம் முயலக்கூடாது. இந்த ரெண்டுமே நம்ம செய்யக்கூடாது. சரிங்களா? ஒன்று மாஸ்டர் லார்ட்ஷிப், நான் எனது அப்படின்னும் நம்ம அடக்கி ஆளணும் அப்படின்னும் நம்ம கூடாது. அதே மாதிரி விலக்கிடவும் கூடாது. ஜட பொருளை யார் விலக்கிடுவாங்க அப்படின்னா இந்த பிரம்மன் பரமாத்மா ரியலைசேஷனில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? நான் மெட்டீரியல்லேருந்து விலகி இருக்கேன், அதெல்லாம் என்னை பந்தப்படுத்திடும், அதனால் நான் விலகி இருக்கேன் அப்படின்னே தான் அவங்களோட புரிதல் இருக்குது இல்லைங்களா? அது ரெண்டுமே செய்யக்கூடாது அப்படின்றத இங்கே நம்மளுக்கு பிரபுபாத் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணுறவங்க, மெட்டீரியலில் கர்மியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடக்கி ஆளணும்னு நினைப்பாங்க. அதே வந்து இந்த பிரம்மன் பரமாத்மா ரியலைசேஷனில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அதை வந்து விலக்கிடுவாங்க மெட்டீரியல் விஷயங்களை இல்லைங்களா? ஆனால் அது ரெண்டுமே கூடாது அப்படின்றது. ஒரு பொருள் கெட்டதாக இருப்பினும் அதை பரமபுருஷரின் சேவையில் ஈடுபடுத்துவதே அதனை நன்கு பயன்படுத்திக் கொள்வதற்குரிய மிக சிறந்த வழியாகும். இதுதான் அந்த வே. சரிங்களா? ஒரு பொருள் வந்துட்டு இப்போ நம்மள்ட்ட கோபம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பௌதிகத்தில் ரொம்ப கெட்டது இல்லையா? அதே நம்ம ஆன்மீகம் என்ன பண்ணலாம்? அதை ஸ்பிரிச்சுவல் ஆக்கலாம். ஹனுமான் கோவப்பட்டாங்க, அர்ஜுனன் கோவப்பட்டாங்க, அது நல்லது, தர்மத்துக்காக பகவானுக்காக இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம கிட்ட ஆசை மாதாஜி ஒரு ஈடுபடுத்துவதேங்கிறது அந்த பொருள் வந்து பௌதிகமாக தான் இருக்கணும் இருக்கு இல்லையா மாதாஜி? இல்லை, பௌதிகமாக இருக்கிற பொருளை ஆன்மீகமே யூஸ் பண்ணுறோம். இதுதான் இப்போ நம்ம கிட்ட கோவம் இருக்குது, ஆசை இருக்குது, பேராசை இருக்குது, அதெல்லாம் பௌதிகமாக இருக்கிற வரைக்கும் ரொம்ப பௌதிகம் தப்பு. அதெல்லாம் ரொம்ப நம்மளுக்கு அனர்த்தங்கள் தான் கொடுக்கும் இல்லையா? சிரமங்களை தான் கொடுக்கும். கோபப்படும் போது, ஆசைப்படும் போது, பேராசைப்படும் போது லேமெண்டேஷன், ஆங்கரிங் இதெல்லாம் சிரமம் தானே நமக்கு இல்லையா? அப்புறம் அடுத்து அது பேராசைன்னும் போது அடுத்தவங்களுக்கு வேற கெட்டது வேற பண்ணிடுவோம். அதையே நம்ம என்ன பண்ணலாம்? ஸ்பிரிச்சுவலா ஜெலசி இதெல்லாம் கூட கெட்ட என்வியும் ப்ரைடும் வராது மத்தாஜி. என்வியும் ப்ரைடும் பக்தியில வராது, மற்ற நாளும் வந்துடும். அட்டாச்மெண்ட்டு, கோவம், ஆசை, பேராசை இதெல்லாம் பக்தியில் நம்ம கொண்டு வந்துடலாம். பகவான் மேலே நம்ம இதெல்லாம் கொண்டு வந்துடலாம். ஆனால் என்வியும் ப்ரைடும் வராது. அதனால தான் பகவான் எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க, ப்ரைடாக இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணி டிவோட்டிஸாக இருந்தால் நல்ல முறையில் சரி பண்ணுவாங்க ப்ரைடில் இருந்தானா. அதே வந்து நான் டிவோட்டிஸாக இருந்தாங்கன்னா அவங்கள இது பனிஷ் பண்ணி ப்ரைடை வந்துட்டு மாயாசக்தி மூலயமா பனிஷ் பண்ணி ப்ரைடை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதே மாதிரி என்வி இருந்துன்னா சுத்தம் கிட்டேயே போக முடியாது. அதனால தான் நிறைய இடத்துல 9th சாப்டரில் 18th சாப்டர்லாம் என்வியாக இருக்கக்கூடாது. அர்ஜுனா நீ என்வி இல்லாதவனும் சொல்கிறாங்க, பொறாமையற்றவனும், நானும் பொறாமை இல்லாதவன்னு வேறு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்வியான பர்சனுக்கு கன்வையும் பண்ணக்கூடாது மெசேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது ரெண்டும் வராது. கிருஷ்ண பக்தியில் அது ரெண்டும் வரவே வராது. வந்துச்சுன்னா நம்ம பகவான்ட்டு போகவே முடியாது. அதுதான் மாதாஜி. ஸோ அதனால் என்னெல்லாம் நம்மக்கிட்ட இப்போ தான் மற்ற நாள் இருக்கு இல்லையா அனர்த்தங்களில், அதெல்லாம் நம்ம வந்து பகவான் மேலே நம்ம கொண்டு வர முடியும். அப்போ பௌதிகமாக இருக்கிறது நம்ம ஆன்மீகம் மாற்றுறது. சரிங்களா? அதை நம்ம பார்க்குறோம்.
அப்ப அது ஒரு பொருள் கெட்டதாக இருப்பினும், கோபம்ன்றது கெட்டதுதான். ஆனா அதை நம்ம என்ன பண்ணலாம்? பகவானின் சேவையில ஈடுபடுத்தலாம். இ அ அதனை நன்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு இதுவே மிக சிறந்த வழியாகும். அனைத்தும் பரமபுருஷரிடமிருந்து தோன்றியவையே. எல்லாமே அகம் சர்வஸ்ய பிரபுவை படிக்கிறோம். எல்லாம் என்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்றாங்க பகவான். மெட்டீரியல், ஸ்பிரிச்சுவல் எல்லாமே இல்லைங்களா? மேலும் அவரது கற்பனைக்கு எட்டாத சக்தியால் ஆன்மீகத்தை ஜ ஜடமாகவும், ஜடத்தை ஆன்மீகமாகவும் அவரால் மாற்ற முடியும். பகவானால எல்லாமே முடியும். பகவானால முடியாது எதுவுமே கிடையாது. இல்லைங்களா? ஆகவே ஜடம் என்று சொல்லப்படும் ஒரு பொருள் பகவானின் சக்தி வாய்ந்த விருப்பத்தினால் உடனே ஒரு ஆன்மீக சக்தியாக மாற்றப்பட்டு விடுகிறது. இது பகவானால ரொம்ப அழகா பண்ண முடியும். அவங்க நினைக்கிறத அழகா பண்ண முடியும். ஜடம் என்று அழைக்கப்படும் அப்பொருளை ஆத்ம சேவையில் ஈடுபடுத்துவதுதான் அத்தகைய மாற்றத்திற்கு தேவையான சூழ்நிலையாகும். ஸோ நம்ம அதுதான் இந்த பேப்பரில் நம்ம என்ன படிக்கிறோம்னா, நம்ம ஃபுல்லாக சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணணும். நம்மளோட ஹாபிஸ் என்னன்னு பார்க்கணும். நம்மளோட சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் என்னன்னு பார்க்கணும். முக்கியமாக ஹாபிஸ். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளோட சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். நல்ல பாட்டு கேட்பாங்க சிலவங்க. சினிமா பாட்டு நல்லா கேட்கணும். எனக்கெல்லாம் அப்படிதான். 24 ஹவர்ஸும் பாட்டு கேட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் முன்னாடி. இப்போ அதே நம்ம என்ன பண்ணுறோம்? லெக்சர்ஸ் கேட்குறோம், பஜன்ஸ் கேட்குறோம், கீர்த்தன் கேட்குறோம். அப்போ அது என்ன ஆகுது? பௌதிகமாகிடுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஹாபீஸையும் நம்மளோட அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் விஷயங்கள் எதில் அட்டாச்மெண்ட் இருக்குமோ அதை ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும்னா கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அதை நம்ம என்ன பண்ணணும்? ஆன்மீகமாக மாற்றணும். நமது பௌதிக நோய்களை குணப்படுத்திக் கொள்வதற்கு துன்பமோ துயரமோ அல்லது பயமோ இல்லாததான ஆன்மீக படித்தரத்திற்கு நம்மை உயர்த்தி கொள்வதற்கு அதுதான் சிறந்த வழி. அப்போ பௌதிகத்தில் இந்த ஆன்மீகத்துக்கு வரதுக்கு இதான் வழி. இவ்வாறு அனைத்தையும் பகவத் தொண்டில் ஈடுபடுத்தி விடும்போது பிற பிரம்மத்தை இங்க பிறன்னு போட்டிருக்கு, பரபிரம்மத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை நம்மால் உணர முடியும். அதாவது எல்லாமே பகவானோடது. சரிங்களா? எல்லாமே நம்மளையும் சேர்த்து எல்லாமே நம்ம ஃபேமிலி, நம்மளோட சரீரம், நம்மளை சுற்றி உள்ள வெல்த்து, ரிலேட்டிவ்ஸு எல்லாமே பகவானோடது. இப்போ யாராவது ஒருத்தவங்க ஒரு பொருளை கீழே போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? பார்த்துட்டு அவங்க கிட்ட எடுத்து கொடுப்போம். கரெக்ட்? எடுத்து நம்ம வச்சுக்க மாட்டோம். இப்போ ஒருத்தவங்க வந்து 100 ருபீஸ் கீழே போட்டாங்க தெரியாம, நம்ம என்ன பண்ணுவோம்? அதை எடுத்து கொடுப்போம். எடுத்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா? பகவான் இதெல்லாம் நமக்காக தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? திருப்பி பகவானுக்கு தானே சமர்ப்பணம் பண்ணணும். நம்மளையும் சேர்த்து நம்ம சரீரம், ஃபேமிலி எல்லாமே, வெல்த்து, ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்? பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? எடுத்து வச்சுக்கிறோம். என்னோட சரீரம், என்னோட ஃபேமிலி, என்னோட ரிலேட்டிவ்ஸ், என்னோட வெல்த்து எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம்? நம்ம என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்போ அது என்ன ஆயிடுது? தீஃப் ஆயிடும். திருடன் 3rd சாப்டர்ல படிக்கிறோம்ல, திருடனே ஆவான் அப்படின்னு இது பிரபாதா சொல்லியிருப்பாங்க அந்த இதில் கோர்ட்டில். ஹரே கிருஷ்ணா. ஸோ அதனால தான் என்ன ஆகுது? பனிஷ்மெண்ட் கிடைக்குது. எப்போ பகவானோட விஷயங்களை நம்ம வந்து பகவான் சேவையில் கொண்டு வரலையோ அப்போ அது என்ன ஆயிடுது? அது தவறாயிடுது. ஸோ அதனால் எல்லாமே பகவானோடது அப்படின்னும் போது நம்ம எல்லாத்தையுமே பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும், நம்மளையும் சேர்த்து. இவ்வாறாக அனைத்தும் பிரம்மமே என்னும் வேத மந்திரத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். பௌதிகமான விஷயத்தை எல்லாத்தையும் ஆன்மீகம் நம்ம கொண்டு வரணும். அதுக்கு நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட கைடன்ஸு கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் அதை ஒதுக்கவும் கூடாது, அடக்கி ஆளவும் கூடாது எதை? பௌதிகத்தை. அதுக்கு பதில் அதை நம்ம என்ன பண்ணணும்? ஸ்பிரிச்சுவலை நம்ம கொண்டு வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபுட்டு அப்படியே சாப்பிட்டோன்னா அது பாபம். 3rd சாப்டரில் படிக்கிறோம். அதே பிரசாதமாக சாப்பிட்டோன்னா அது டிரான்சென்டென்டல். அதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்தில் கோர் பாயிண்ட்டை நம்ம பார்க்குறது. ஸோ பக்தி அப்படின்றது தான் நம்ம முக்கியம். எல்லாத்தையுமே யுக்த வைராக்கியத்தில் எல்லாத்தையுமே நம்ம பக்தி சேவையில் கொண்டு வர்றது. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதரூபஷ்ய கிருபா சிந்து பைவச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவியோ நம நம. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கு எது ரிலேஷன் ஷேரிங்ஸ் இருந்ததுன்னா அவசியம்